வெல்கம் டு ஜஸ்ட் பிகின்ஸ். டுடேஸ் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தக்காளி சாம்பார். இது வந்து ரொம்ப ஈஸி. தோசைக்கு பணியாரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், நம்ம சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு சின்ன குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா ஹீட் ஆனாலும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இன்க்ரீடியன்ஸும் வேறு எதுவுமே தேவையில்லை. தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை இருந்தாலே போதும், இது ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வெங்காயத்தை வந்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இன்னொரு ஃப்ளேவர் கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கறி லீவ்ஸ். எல்லாத்துலேயுமே வந்து கறி லீவ்ஸ் யூஸ் பண்ணுங்கள், அதோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும், அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இதை நல்லா நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். சாட்டே பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து தக்காளி வந்து ரொம்ப சின்னதாக கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம விசில் தான் விட போகிறோம். ஸோ மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சாம்பார் தூள் காரத்துக்கு ஏற்ப நம்மளும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து வரமிளகா யூஸ் பண்ணலை, வேணும்னா நம்ம வரமிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன டம்ளரில் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 2 விசில் இல்லை 3 விசில் விட்டால் போதும். இதை வந்து ரெடி ஆகிறதுக்கு ஹார்ட்லி ஒரு 10 மினிட்ஸ் தான் எடுத்துக்கும். சீக்கிரமாக நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோன்னாலோ இல்லை வெளியே போயிட்டு வந்தாலோ இதை சீக்கிரமாக செஞ்சிடலாம். தண்ணி தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா நீங்கள் தக்காளிக்கு வந்து தண்ணி ஊற்றிருந்தீங்கன்னா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிக்கலாம். இல்லை தண்ணி கம்மியாக இருக்குன்னா அப்படியே நம்ம ஒரு கடைஞ்சி விட்டோம்னா தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா கடைஞ்சிரும். நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். சும்மா மத்து வச்சு ஒரு கடைஞ்சி விட்டுடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.